ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவிரா சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காத பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம வீட்டிலே பண்ண இன்குபேட்டர். இதில் ஒரு 21 முட்டையை நம்ம அடை வச்சுருந்தோம். அதில் ஒன்று ஒன்றா குஞ்சு பொரிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு 5வது குஞ்சு இப்போ பொரிக்க போகுது. வாங்க அதை காமிக்கிறேன். நான் மொத்தம் எத்தனை குஞ்சு பொரிச்சிச்சின்றதை நான் அப்புறமா வேறு வீடியோவில் சொல்கிறேன். இது பாருங்கள், மூக்கு குத்தி கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு. இப்போ பக்கத்தில் ஒரு முட்டையில் மூக்கு குத்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு குத்திருக்கோம். அதுலேருந்து எடுக்கணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நான் இந்த கொஞ்சம் வெளியில் வரும்போது அந்த மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள் குட்டி எப்படி வெளியில் வருதுன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியில் வரும். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கும். அப்புறம் திரும்ப கொஞ்சம் ட்ரை பண்ணோம். உதச்சிக்கிட்டு அப்படியே கூட விட்டு வெளியில் வரும். தலை மட்டும் வெளியில் வந்துருச்சு. வெளில வந்துருச்சு தலைன்னு சொல்லிவிட்டு நம்ம உடனே இந்த ஓட்டை எடுத்துலாம் போட்டுறக்கூடாது. இந்த குட்டி வந்து அதில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுவாக தான் வெளியில் வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஓட்டை வெளியில் எடுத்து போடணும். இன்குபேட்டரை எப்படி பண்ணுறது, முட்டையை இன்குபேட்டரில் எப்படி அடை வைக்கணுன்றதெல்லாம் நான் தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு. அதுவும் வந்ததுக்கப்புறம் ஓட்டை மட்டும் வெளியில் எடுத்து போட்டுட்டு குட்டியை வந்து ஒரு 4 ஹவர்ஸ்க்கு நம்ம வந்து இன்குபேட்டர்லேயே விட்டுறணும். அது ரொம்ப ஈரமாக இருக்கும். அது ட்ரை ஆகிற வரலையும் அதிலே விட்டுட்டால் தான் குட்டி வந்து நல்லாயிருக்கும். 4 ஹவர்ஸ் கழித்து எடுத்து நம்ம ப்ரூடிங்க்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இது பாருங்கள், அந்த ஓட்டில் தெரியுது பாருங்கள். அந்த இதோட குட்டி வந்து ஒட்டிகிட்ருக்கும். நம்ம அதை எடுத்தோம்னா, வேகமாக எடுத்துட்டோம்னா குட்டியை வந்து நம்ம சஃபர் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம அப்படியே விட்டுறணும். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போகும்போது தனியாக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போகுது பாருங்கள். அந்த பக்கம் ஒரு குட்டி இருக்குது, அது கூட போயிட்டுருக்கு. இதுவும் போய் அது கூட நின்றுக்கும். எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. பாருங்கள், அது கூட போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், கொஞ்சம் செப்பரேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஓட்டை மட்டும் எடுத்து போட்டுட்டு குட்டியை அதிலே விட்டுறலாம். அவ்வளோதான், எடுத்து போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூ.